ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆர்எக்ஸ் அன்பாக்சிங்கில் உங்களுக்கு இன்னொரு ரிவ்யூ. இப்போ ரீசெண்டாக ஒரு ரெஃப்ரிஜிரேட்டர் ஒன்று நாங்கள் வாங்கினோம். அது என்னென்னா, இந்த சம்மர் டைம் எல்லாருக்குமே ஒரு பிளான் இருக்குன்னு நினைக்கிறேன். அதாவது ரெஃப்ரிஜிரேட்டர் எடுக்கணும் அப்படின்னு. உங்களுக்கு எது நல்லதாக பெஸ்ட்டாக செலக்ட் பண்ண உங்களுக்கு சிலவங்களுக்கு கொஞ்சம் டவுட் இருக்கும். ஸோ அதை பற்றி கொஞ்சம் கிளியர் பண்ணலாம் அப்படின்னு நான் இந்த ரிவ்யூ போடுறேன். ஏன்னா இதை நான் யூஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த ரிவ்யூவை நான் போடுறேன். ஆக்சுவலி இது வந்து வேர்பூல் ரெஃப்ரிஜிரேட்டர். ஏன்னா 200 லிட்டர் கெப்பாசிட்டி இருக்குது. அப்புறம் வந்து 12 hours கூலிங் ரிட்டர்ன்ஸ் அண்ட் டூரிங் பவர் கட்ஸ். அதாவது நமக்கு கரண்ட் போனால் கூட அந்த 12 hours அந்த கூலிங் அப்படி மெயின்டைன் பண்ணுறது அதில் அந்த மாதிரி இருக்குது. ஸோ இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ எல்லாருமே நினைக்கக்கூடியது வேல்யூபிள் ப்ரைஸாக இருக்கணும், ரெஃப்ரிஜிரேட்டர் நல்லா இருக்கணும் அப்படின்னு எல்லாருமே நினைப்பாங்க. நான் இப்போ எடுத்துக்கிட்டது வந்து 17.7 to 18, எக்ஸாக்ட் சொல்ல போனால் 17.5 அந்த ரேட்டில் நான் வந்து ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணல, டேரெக்டாக ஷாப்பே எடுத்தேன். இந்த ரெஃப்ரிஜிரேட்டரில் வந்து ஸ்டெபிளைசர் அட்டாச் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஸ்டெபிளைசர் தேவையில்லை அந்த மாதிரிலாம் இருக்குது. பட் நம்ம சேஃபர் சைடுக்கு நான் ஸ்டெபிளைசர் வச்சுருக்கேங்க. இதில் உங்களுக்கு இன்னொரு பாசிட்டிவ் என்னென்னா, இது வந்து ஆட்டோ கனெக்ட் ஹோம் இன்வெர்ட்டர். பவர் கட்டானா கூட நீங்கள் இன்வெர்ட்டரில் கனெக்ட் பண்ணிக்கலாம், அதை யூஸ் பண்ணலாம், அந்த மாதிரி இருக்குது. ஸோ இது நல்லா யூஸாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். வேர்ல்பூல் நீங்கள் இப்போ ரெஃப்ரிஜிரேட்டர் வாங்க மாதிரி இருந்துச்சுன்னா வேர்ல்பூல் நீங்கள் 2021 மாடல் எடுங்க, நல்லா இருக்குது. அப்புறம் இன்னரில் வந்து அந்த இன்டீரியர் நல்லா டிசைன் வந்து நல்லா இருக்குது. வேறு எதை கம்பேர் பண்ணால் பிஃபோர் உள்ள மாடலை விட இப்போ அட்வான்ஸாக வந்துருக்கு. அப்புறம் 10 years வேரண்டி ஆன் கம்ப்ரஸர் கொடுத்துருக்காங்க. கம்ப்ரஸர் வந்து 10 years வேரண்டி இருக்குது. ஸோ நீங்கள் இப்போது எடுக்கிறதா இருந்துச்சுன்னா நீங்கள் வேர்ல்பூல் சூஸ் பண்ணால் உங்களுக்கு நல்லா இருக்கும்னு நினைக்கிது. என்னோடய ரிவ்யூ. நான் ஆர்எஸ் அன்பாக்சிங்கில் எல்லாமே நான் யூஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு ரிவ்யூ கொடுத்துட்ருக்கேன். ஃப்ரிட்ஜ் பாட்டமில் வந்து எக்ஸ்ட்ரா ஸ்டோரேஜ் ட்ரா கொடுத்துருக்காங்க, ஆனியன், பொட்டேட்டோ அந்த மாதிரி திங்ஸ்லாம் வைக்கிறதுக்கு. செப்பரேட் மெடிசன் பாக்ஸ் கொடுத்துருக்கு. இது பார்த்தீங்கன்னா இந்த திக்னஸ் அதிகமாக இருக்குது. உங்களுக்கு வந்து ஓவர்லோடு 150 kgக்கு மேலே அது கெப்பாசிட்டி இருக்குது. நீங்கள் வச்சுக்கலாம், எதுவுமே ஆகாது. ஸோ இந்த ரிவ்யூ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். தேங்க்யூ. உங்களுக்கு ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள், ரெஸ்பான்ஸ் பண்ணுறேன்.